ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன சின்ன மண்பாண்ட சோப்போட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இதில் என்னென்ன இருக்குது நான் இப்போ தான் பார்க்க போகிறேன். எங்கள் அம்மா எனக்கு நேற்று சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. வாங்க நான் என்னென்ன இருக்குது காட்டுறேன். பாருங்கள், ஒரு சாதம் வடிக்கிற குண்டா இருக்குது, அதுக்கு தட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன தட்டு இருக்குது. அப்புறம் பெரிய தட்டு ஒன்று இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சட்டி மாதிரி இருக்குது, நம்ம பருப்பெல்லாம் கடையிறதுக்கு. சரியா, தென் சின்னதாக ஒரு அன்னக்கூடை மாதிரி இருக்கிற ஒரு கிண்ணம் இருக்குது. அப்புறம் தோசை கல் இருக்குது. பாருங்கள், ரொம்ப ஃபைனாக அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் இருக்குது. ஓகே, நம்ம அடுத்து இன்னொரு டம்ளர் மாதிரி வச்சுருக்குறாங்க. டம்ளர் இருக்குது. தென் ஒரு பாத்திரம், நம்ம குழம்பெல்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் மாதிரி ஒன்று இருக்குது. கிண்ணம்னு கூட சொல்லலாம், கிண்ணம் இருக்குது. அப்புறம் ஃபைனல் பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பு ஒன்று இருக்குது. நல்லா பெருசாக இருக்குங்க இந்த அடுப்பு. நம்ம நிறைய செய்யறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்க்கும்போது எனக்கு. நான் இனிமேல் இதில் தான் சமைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு குக்கிங்னால் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கே தெரியும். வாங்க இப்போ இந்த ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதுக்கெலாம் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கடாய், கிண்ணம், தட்டு, இந்த குட்டி தட்டு, அப்புறம் டம்ளர், அடுப்பு, எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய் பாய்.